ஓம் ஸ்ரீ சீரடி சாய்நாதனே நமக. என் அன்பு பிள்ளையே, உனக்கு மங்களத்தை அள்ளி தருவதற்காக மங்கள செவ்வாயின் இரவிலே என் பிள்ளையை இனியும் காக்க வைக்கக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் தருவதற்காக மீண்டும் மீண்டும் நீ என்னை விட்டு போனாலும் நான் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருப்பேன். இது இந்த சாய் தேவனின் சத்திய வாக்கு. நான் உன் மனம் குழப்பமடையும் போதெல்லாம், உன் மனம் தாங்க முடியாத சோகத்தில் இருந்த போதெல்லாம் என் உருவத்தை பார்த்து நீ எத்துணை தடவை மகிழ்ந்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். திக்கற்று திசையற்று வழி இல்லையோ என்று நீ கண்கட்டி விட்டது போல், காட்டுக்குள் நின்றது போல் அங்கு இருந்து கொண்டு இருக்கும் வேளையிலே என் வார்த்தைகள் மட்டுமல்ல, என் உருவமும் உன் கண்முன்னே தோன்றி நான் இருக்கிறேன், உன் அப்பன் இருக்கிறேன் என்று உன் உள்ளுணர்வு சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதை நிரூபித்து காட்டிக்கொண்டும் இருக்கின்றேன். அதுதான் இந்த சாய்தேவன் சத்திய வாக்கு. அப்படித்தான் என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு நாளும் உன்னை உள்ளமுணர்ந்து அங்கு சந்திக்க வந்து இருக்கின்றேன். நாளை விடியலும் உனக்கு வெற்றி விடியலாகத்தான் இருக்கப் போகிறது. யாரோ ஒருவர் உன் மனதை காயப்படுத்தி சென்று விட்டார்கள். யாரோ ஒருவர் என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்கள். என்னை விலகிவிட்ட போன உறவு அவர் எனக்கானவர் என்று தெரிந்த பிறகுத்தான், அவர் எனக்கானவர் என்று நீங்கள் சொன்ன பிறகுத்தானே என் அப்பனே நான் இதயத்தை பறிகொடுத்தேன். ஆனால் அங்கு ஒன்றும் நடக்காதது போல் அவர் சென்று விட்டாரே என்று நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசையின் கனவுகளையும் அவரிடம் சொல்லிவிட்டாய். ஆனால் அதன் விபரீத விளைவுகள் எப்படி சந்திக்கப் போகிறேன் என்று நினைக்கின்றாயா? நான் ஒன்றை மட்டும் இங்கு தெளிவாக உனக்கு உணர்த்தி கொள்கிறேன். கவனமாக கேள். உனக்காக படைக்கப்பட்ட உறவானவர் அவர் உனக்கானவர்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் சத்திய வாக்கினை நான் விட்டு கொடுப்பதும் கிடையாது. என் வாக்கை நான் மீறப் போவதும் கிடையாது. என் பிள்ளைகளுக்கான தெளிவான விஷயத்தை நான் ஒவ்வொரு விஷயத்திலும் சொல்லி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் உன் மனதை உன் மனம் போன போக்கில் விட்டு விடாமல், உன் தடத்தை தடமாறி செல்ல விடாமல் நீ எடுத்துக்கொண்ட இலக்கில் கவனத்தை செலுத்து. ஒரு வெற்றியாளரின் பின்னால் எத்துணை அவமானங்களும் எத்துணை தோல்விகளும் இருக்கும் தெரியுமா? அப்படித்தான் என் பிள்ளைகள் இப்பொழுது இருக்கின்ற நிலைமையை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தோல்வியும் அவமானமும் துரோகமும் ஏமாற்றமும் தான் நாளைய வெற்றிக்கு உன்னை வழிவகுத்து கொண்டே இருக்கும். அதுதான் வெற்றி படிகளாக உனக்கு அமையப் போகிறது. தோல்வி என்று நீ நினைக்காதே. அது உன் வெற்றிக்கான முந்தைய படியாக எடுத்துக்கொள். யாரோ ஒருவரிடம் அனுமதி பெற்ற பிறகுத்தான் உன் முடிவை எடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலையை இந்த அப்பனானவன் நான் உனக்கு உருவாக்கப் போவதே கிடையாது. அதனால் உன் முடிவை நீ தெளிவாக எடுக்க கற்றுக்கொள். உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையும் கனவையும் நான் உனக்கு தருவதற்கு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் அழுது புரண்டு ஓடோடி கொண்டிருக்கின்றாய்? அலை பாய்ந்து கொண்டு இருக்கும் மனதை, கடல் அலை போல் அங்கு ஏதேதோ செய்ய துடித்து கொண்டு இருக்கும் உன் மனதை, பதற்றமாக இருக்கும் உன் மனதை நான் நிலைநிறுத்தி கொள்ள வந்து விட்டேன். இதோ என் உருவத்தை உன் மனதில் நிலையாக வைத்துக்கொள். எல்லாவற்றையும் தாண்டி எல்லா பிரச்சனைகளிலும் ஜெயிக்க வைப்பதற்கு என் சாய்தேவன் எனக்காக இருக்கின்றான் என்பதில் தெளிவான ஒன்றை நீ கரம் பிடித்து விட்டாய். அதன் பிறகும் எதற்காக இவ்வளவு யோசனை? அதன் பிறகும் எதற்காக இவ்வளவு ஒரு போராட்டம்? அந்த போராட்டத்தையும் யோசனையும் தாண்டி உன் மனதிற்குள் இருக்கின்ற கனவுகளை நான் நிஜமாக்க வந்து இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். என் தங்க பிள்ளையே, நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமும் கொள்ள வேண்டாம். இவ்வளவு கஷ்டத்தையும் நான் எதற்காக பட வேண்டும்? இந்த சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட நான் இவ்வளவு போராட்டம் அடைய வேண்டியதிருக்கின்றதே என்று நினைக்கின்றாய். இவ்வளவு போராட்டத்திற்கிடையிலும் என் பிள்ளைகள் நாளைய வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள் என்பது யாருக்கு தெரியும்? எனக்கு மட்டுமே புரிந்த உண்மை. அந்த
உண்மையை உன் வாழ்வில் நிஜமாக்க வந்து இருக்கும் பொழுது நீ உன் கனவுகளை தகர்த்தெறிந்து விடாதே. உன் எண்ணங்களை வலிமையாக்கு. உன் செயல்களை எல்லாவற்றையும் செயல்படுத்தி கொண்டே இரு. உன் முன்னேற்றத்தை தடுக்கும் காரணிகள் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு நகர்ந்து விடு. ஏனென்றால் நான் அல்லவா உன்னிடத்தில் இருக்கின்றேன். உனக்கு இனி துரோகத்தை அனுமதிப்பதே கிடையாது. உனக்கு சந்தோஷம் தரும் நிகழ்வுகளை மட்டும்தான் இனி ஒவ்வொன்றன் பின் ஒன்றாக செயல்படுத்தி கொண்டே இருப்பேன். என் தங்கமே, சிந்தனை செய். நிதானத்தோடு இரு. பொறுமை கொள். தைரியமாக போராடு. முடிவை எடுக்க கற்றுக்கொள். வாழ்க்கை உன் வசமாக மாறும். எடுத்து வைக்கின்ற அடி அர்த்தத்தை கொடுக்கவில்லையோ என்று நீ நினைக்காதே. தர்மத்தின் பக்கம் இருக்கும் பொழுது சில சமயம் வெற்றிகள் தள்ளி கொண்டு போகிறது என்பது போல்தான் தோன்றிக்கொண்டு இருக்கும். ஆனால் தர்மம்தான் இறுதியில் ஜெயிக்கும். இது யாரும் மாற்றி அமைக்க முடியாது. இந்த உண்மையை புரிய வைப்பதற்குத்தான் பல போராட்டங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போராட்டத்தின் முடிவில் ஜெயிப்பது யாராக இருக்கப் போவது என்பதுதானே உன் குழப்பம். தர்மம் என்று சொன்ன பிறகு அதில் என்ன மாற்று கருத்து இருக்கின்றது? என் தங்கமே, உன் மனதிற்குள் அங்கு ஆசைகள் அலையாக வந்து கொண்டு இருக்கின்றது. அதில் ஒன்றும் தவறில்லைதான். ஆனால் அந்த ஆசையை நீ எப்படி பக்குவமாக கையாள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வெற்றி அடங்கியிருக்கிறது. உன் மனதை சொல்வதை கேட்பதா, அறிவு சொல்வதை கேட்பதா, இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்வதா என்று நீ நினைக்காதே. உன் மனது என்பது நீ ஆசைப்பட்டதை மட்டும்தான் செய்யும். நீ கனவு கண்டதை மட்டும்தான் செய்யும். ஆனால் உன் அறிவு என்பது உன் நாணத்தை புரட்டி போடுகின்ற மிகப்பெரிய நிகழ்வுகளை அங்கு மிக சாதாரணமாக நடத்திவிடும். அதுதான் வாழ்க்கையின் திருப்பமாக இருக்கும். அந்த திருப்பத்தை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை சுமையாக இருக்கிறதா, வரமாக இருக்கிறதா என்பது அமையப் போகிறது. அதனால் உன் எண்ணத்தை தெளிவாக்கு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவ்வளவு பெரிய சுமையா என்று யோசிக்காதே. இதுதானே, இது என் அப்பன் விஷயத்தில் நான் உறுதியாக இருக்கும்போது நிச்சயமாக அவரின் துணையோடு இதையும் நான் கடந்து வரத்தான் போகிறேன். யாரும் என்னமும் என்னை சொல்லிவிட்டு போகட்டும். என் முதுகுக்கு பின்னால் குத்தியவர்களை நான் வருத்தப்பட போவதே கிடையாது. அவர்கள் அவர்களாக இருந்து விட்டு போகட்டும். நானாக இருந்து விட்டு போகிறேன். பழிக்கு பழி என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. பழி என்ற சொல் வந்து விட்டால் அவர்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லை என்பதில் தெளிவாக இரு. நிச்சயம் நீதான் வெற்றி பெறுவாய் இந்த வைராக்கியத்தில். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.